இன்னைக்கு இவங்க 3 பேருக்கு 10 பிளேட் சிந்தாமணி சிக்கன் சேலஞ்சு. எவன் நேரத்தை சாப்பிட்டு முடிக்கிறான் பார்க்கலாம். டைம் ஆன் பண்ணி சாப்பிடுங்கப்பா. டைம் ஆனாச்சு, சாப்பிடுங்க பசங்களா. கறி நல்லா மென்று சாப்பிடணுன்னா காரம் எடுத்துச்சுன்னா தண்ணி ஊற்றி குடிங்க. பசங்களா, சிந்தாமணி சிக்கன் எப்படி இருக்குதா? சூப்பரா இருக்குதா? நல்லா திருப்தியா சாப்பிடுங்கண்ணா. வள்ளிகண்ணா, கறி நல்லா வந்திருக்காடா? நல்லா வந்துச்சா?
என்ன பசங்களா சாப்பிட முடியலையா? வயிறு ரொம்பிச்சா? சரி டைம் ஆஃப் பண்ணிடலாமா? ஆஃப் பண்ண வலிக்கண்ணா. பசங்களா இன்னைக்கு சேலஞ்ச் எப்படி இருந்துச்சு? சூப்பராக இருந்துச்சா? நல்லா காரசாரமாக இருந்துச்சா? ஓகே, நுங்கு எடுத்து சாப்பிடுங்க. நுங்கு உடம்புக்கு குளிர்ச்சின்னா கறி சாப்பிட்டீங்களா? கறி உடம்புக்கு கூட நுங்கு குளிர்ச்சி சாப்பிடுங்க. உங்கள் 3 பேருக்கும் ஆளுக்கு ஒரு கண்டெய்னரில் சிந்தாமணி சிக்கன் பேக் பண்ணியாச்சு. வீட்டில் எடுத்துன்னு கொடுங்கண்ணா. ஓகே, 3 பேருக்கும் பாய்ண்ணா. தட்டு கீழே வச்சுருங்க. உங்கள் கண்டெய்னர் மட்டும் எடுத்துக்கிட்டு ஓரமாக போனோன்னா வண்டிக்கெலாம் போகுது பார்த்து